ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விக்கலை பற்றின 3 இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பார்ப்போம். ஃபேக்ட் நம்பர் 1, மனுஷங்களுக்கு தான் விக்கல் வரும்னு இல்லை, விலங்குகளுக்கு கூட விக்கல் வரும். ஃபேக்ட் நம்பர் 2, பிறந்தக்கப்புறம் தான் விக்கல் வரணும்னு இல்லைங்க, அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதே குழந்தைங்களுக்கும் விக்கல் வரும். பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு தான் அதிகப்படியான விக்கல் வரும். ஃபேக்ட் நம்பர் 3, உலகத்திலேயே ரொம்ப நேரம் ஸ்டாப் ஆகாமல் கிட்டத்தட்ட 68 வருஷமாக அமெரிக்காவை சேர்ந்த சார்லஸ் ஆஸ்பரோன்றவருக்கு விக்கல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1922 இருந்து 1990 வரைக்குமே விக்கல் வந்திருக்கு அவருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.